யூனியனில் போய் வாக்களிச்சிங்கன்னா இருக்கிற கஷ்டத்தில் ஊழல் லஞ்சம் தான் பெருகி நிற்கிது. அது மட்டும் இல்லை, வீட்டு வரி உயர்த்திட்டாங்க, பால் வரி உயர்த்திட்டாங்க, அதே மாதிரி நில வரி உயர்த்திட்டாங்க, எல்லாத்தையும் உயர்த்திட்டாங்க, பத்திரப்பதிவு உயர்த்திட்டாங்க, கரண்ட் வரி உயர்த்திட்டாங்க. அதனால விலைவாசி ஏறி போச்சு. இவ்வளோ கஷ்டத்தில் வச்சிருக்க இவங்களுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா பரவாயில்லடா, அவன் எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான்னு சொல்லுவாங்களோ வடிவேலு, அந்த மாதிரி இவங்களுக்கு எத்தனை தண்டனை கொடுத்தாலும் எனக்கு தான் வாக்கு போடுவான் அப்படின்னு அவங்கள எண்ண வச்சிடாதீங்க. இருக்கிற இந்த தமிழ்நாட்டு கண்டிஷன் என்னன்னா, எல்லா அமைச்சர்களும் ஊழல்வாதிகள். திமுக ஒரு ஊழல் கட்சி. இதை நான் சொல்லல, இன்னைக்கு நீதிபதிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற 34 அமைச்சர்கள் இருக்கிறார்கள். அந்த 34 அமைச்சர்கள் முதலமைச்சர் முதற்கொண்டு ஊழல் லஞ்சம் ஊழல் லஞ்சம் என்று உலகமெல்லாம் பேசுகிறது. அதே மாதிரி ஏற்கனவே ஒரு அமைச்சர் உள்ள போனவர் ஒரு வருஷமா வெளியே வரல. இன்னொரு அமைச்சர் இன்னும் பாருங்க போயிட்டு பெயில்ல வந்திருக்காரு. மீதி அமைச்சர் அத்தனை பேர் மேலே இன்னைக்கு ஊழல் புகார் இருக்கிறது. காலம்பூரா பொய்யே சொல்லி உங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிற அந்த திமுக அரசுக்கு வாக்கு போட்டீங்கன்னா காலம்பூரா கஷ்டப்பட வேண்டியதுதான். உதாரணத்துக்கு இப்ப என்ன பாத்தீங்கன்னா, குடும்பத்துக்கு 1000 ரூபான்னு சொன்னாங்களா, ஊக்கத்தொகை குடும்பத்துக்கு 1000 ரூபான்னு சொன்னாங்க. இதுல பாதி பேர்த்துக்கு கொடுக்கல, எல்லாத்துக்கும் உங்க வீட்டுக்கே தெரியும். இப்ப கேட்டா எனக்கு ஓட்டு போடுங்க அப்புறம் எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. அப்பப்பைக்கு ஒரு பொய் சொல்ல வேண்டியது. என்ன சொன்னாங்க, குடும்பத்துக்கு 1000 ரூபா. நீங்க குடும்பத்துக்கு 1000 ரூபான்னா எப்ப என்ன சொன்னீங்க, ஆட்சிக்கு வந்ததும் கொடுக்குறேன்னு சொன்னீங்க. ஆட்சிக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு. மாசம் 1000 ரூபான்னா 3 வருஷம் 36,000 ரூபா கொடுத்துருக்கணும். 36,000 ஆட்சி முடிய போகுது. கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு ஆளுக்கு 1000 ரூபான்னு சொல்லிவிட்டு 3 வருஷம் கொடுக்காம ஏமாத்தி விட்டு 36,000 ரூபா உங்களுக்கு கொடுக்கல. அந்த 36,000 ரூபாய் கையில கொடுத்து விட்டு அப்புறம் மாசம் 1000 ரூபாய் கொடுக்கணும். அதுதான் பொய் சொல்லாததுக்கு அர்த்தம்.